உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இப்போ பேசிட்டு இருக்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கொரோனாவை பற்றி தான். அந்த கொரோனாவை பற்றி நம்ம இந்த காணொளியில் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற விஷயத்த பார்க்க போகிறோம். அதே சமயம் இந்த கொரோனாவால் உலகத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் அதிகமான இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாடுகளிலும் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் மொத்தம் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த கொரோனாவால் அப்படின்னாக்கா 11,97,405 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளோ பேர் இறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 64,606 பேர் இறந்திருக்காங்க. எவ்வளோ பேர் ரெக்கவர் ஆகியிருக்காங்கனாக்கா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர், 2,46,152 பேர் வந்துட்டு ரெக்கவர் ஆகியிருக்காங்க. எவ்வளோ பேர் இன்னமும் பாதிப்போட இருக்காங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 9 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 8,86,647 பேர் வந்துட்டு இப்பவும் பாதிப்போட இருக்காங்க. ஸோ இதில் அதிகமாக பாதிப்படைஞ்ச நாடு, அதிகமாக இந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கிற நாடுன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஸோ இவங்க வந்துட்டு எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கனாக்கா கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 3,08,850 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் இறந்தவங்க பார்த்தீங்கன்னா 8,407 பேர். அதுக்கு அடுத்தபடியாக 2வது இடத்துல பாதிப்படைஞ்ச நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,26,168 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் இறந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 11,947 பேர் இறந்திருக்காங்க. ஸோ இது இறப்பு விகிதத்தில் அதிகமாக இறந்த நாடுகளில் எண்ணிக்கையில் ஸ்பெயின் தான் 2வது இடத்துல இருக்குது. யுனைடெட் ஸ்டேட்ஸில் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை முதல் இடத்துல இருந்தாலும் அவங்க இறந்தவர்கள் எண்ணிக்கை 8,407 இருக்கிறனால அவங்க வந்துட்டு 3வது இடத்துல இருக்காங்க. இறந்தவர்கள் எண்ணிக்கையில் முதல் இடத்துல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இட்டாலி தான். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் அவங்க வந்துட்டு 3வது இடத்துல இருக்காங்க. அவங்க எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னாக்கா 1,24,632 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே சமயம் இறந்தவர்கள் எண்ணிக்கையில் இவங்க தான் முதலிடம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அவங்க வந்துட்டு வயதானவர்கள் வந்துட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்டதுனால நிறைய பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 15,362 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜெர்மனி 4வது இடத்துல ஜெர்மனி இருக்குது. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 96,092 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு இறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா 1,444 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் இருக்குது. பிரான்ஸில் வந்துட்டு 90,000 பேர், கிட்டத்தட்ட 90,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 7,574 பேர் வந்துட்டு இறந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. இந்த கொரோனாவோட மூலதனமான சைனா வந்துட்டு கிட்டத்தட்ட 7வது இடத்துல இருக்குது. அவங்க வந்துட்டு எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா 82,543 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் இறந்தவங்க பார்த்தீங்கன்னா 3,330 பேரும் இறந்துருக்காங்க. ஸோ ஈரானில் பார்த்தீங்கன்னா 55,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 55,743 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 3,452 பேர் இறந்துருக்காங்க. ஸோ இப்படி வரிசையாக உலக நாடுகள் எல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் பாதிப்படைஞ்சவங்கள எண்ணிக்கை கிட்டத்தட்ட 50,000 இருக்குது. ஸோ நம்ம இங்கே துருக்கி பார்த்தீங்கன்னாக்கா 23,000, சுவிட்சர்லாந்து 20,000. ஸோ இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு எண்ணிக்கைகள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு சில நாடுகள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் எத்தனாவது இடத்துல, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 28வது இடத்துல இருக்குது. ஸோ இதில் பாதிப்படைஞ்ச நாடுகளில் எண்ணிக்கை வரிசையில் 3,374 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், 77 பேர் இறந்துருக்கும். ஸோ இப்படி வரிசையாக நிறைய நாடுகள் நிறைய எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் நான் ஸ்க்ரால் பண்ணி கூட காமிக்கிறேன். பஹ்ரைனு, மோல்தோவா, அமெரிக்கா, ஈராக்கு, ஹங்கேரி, எல்லா நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா குறைந்த எண்ணிக்கையிலாவது பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா திமோர் லெஸ்டி, பாப்புவா நியூ கினியா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மலாவியில் 4 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் பாதிப்பு அடைஞ்சிட்டே இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கா தான், யுனைடெட் ஸ்டேட்ஸில் தான். கிட்டத்தட்ட 3,08,850 பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அப்படியே வரிசையாக வராங்க. ஸோ இந்த உலக நாடுகள் எல்லாம் இப்படி தம்பிச்சிட்டு இருக்காங்க இந்த கொரோனா பாதிப்பால். ஸோ இந்த இந்த நம்பர் 11 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 12 லட்சம் நெருங்க போகுது. ஸோ இது வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது ஒவ்வொரு நாளும். இதை கட்டுப்படுத்தணும்னா அவங்க சொல்கிற விஷயம், எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னன்னாக்க நம்ம வீட்டிலே இருக்கணும், எங்கேயும் வெளியே போகாமல் இருக்கணும். ஸோ இதை நம்ம வந்து கடைபிடிச்சாலே போதும், நம்ம கட்டுப்படுத்தலாம். நம்ம வந்துட்டு இப்போது 27வது 8வது இடத்துல இருக்கோம். ஸோ அதனால் நம்ம அதை வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம அதிகப்படியான எண்ணிக்கையை கொண்டு வராமல் இதுக்குள்ளே கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி.